ஹாய் நண்பர்களே, 90s முன்னாடிலாம் நம்ம வந்து வீட்டில் வந்துட்டு கடைக்கு போயிட்டு வர சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வின்சியை நாங்கள் வந்து கடைக்கு போயிட்டு வர சொன்னோம். அங்கே பாருங்கள், வின்சி அதை போயிட்டு வரதுக்காக ஓடிட்டுருக்காங்க. அதான் நம்ம இப்போ பார்க்குறோம். இங்கே பாருங்கள், போயிட்டு கடைக்கு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ அங்கே கடையில் வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் கரெக்டாக பேப்பரில் எழுதி கொடுத்தோம். அதை போய் கரெக்டாக எங்கே வின்சி போயிட்டுறா? அதான் வின்சி வாங்கிட்டு வந்துட்டு என்னென்ன வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, என்ன வாங்கினேன் நம்ம போட்டு சொல்கிறாங்க. காட்டு, அதை இப்போ நம்ம பார்க்கலாம். காட்டு, அப்படியே வெறிச்சு காட்டு பாருங்கள். பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்காங்க. கடைசியில் பார்த்தா நம்ம 90ஸில் என்ன பண்ணுவோம் அதே மாதிரி வின்சியும் வந்துட்டு நிறைய தீனி பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்காங்க. சாக்லேட்டு அது இது. ஸோ இருக்கிற 2 ரூபா 1 ரூபாய்க்கெல்லாம் தீனி வாங்கிட்டு அதெல்லாம் வந்து காட்டுறாங்க. பாருங்கள் என்னென்ன வாங்கிட்டு வந்துருக்காங்கன்னு பார்த்தீங்களா. இந்த மாதிரி 90s மெமரியெலாம் நம்ம ஒவ்வொன்றா வந்து நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்குள்ளே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.